வணக்கம் நேர்களே, உங்கள் எல்லாரையும் ஒரு கொலவை தேன் ரெண்டும் சேஸ் பண்ணுறப்ப நினச்சிக்கோங்க. ஓகேவா? ரெடியா? நீங்கள் இங்கிலீஷ் படத்தில் நடிக்கிறீங்க, நான் தான் டேரக்டாக உங்களை எல்லாரும் துரத்துது அது. ஓகேவா? ஜான்சன் சீக்கிரம் ஓடுங்க, பயங்கரமா இருக்கு. ஐயோ ஓடுங்க சீக்கிரம். எதுக்கு வாந்தி எடுக்கிறீங்க? கொஞ்சம் நெருப்பு அடிச்சு ஷூட் பண்ணுங்க. இந்த கண்ணை எடுத்துட்டு எதுக்கு நம்ம ஓடணும்? இல்ல இது அதிகமா வந்திருக்கு. எல்லாரும் அந்த பதத்தை ஒழிச்சுக்கோங்க. நல்ல வேலை தப்பிச்சோம். ஆமா தப்பிச்சோம். அங்க பாருங்க இன்னொன்னு வருது. திரும்பி குடிங்க. நம்ம இன்னும் என்னென்ன ஆபத்து செய்ய போறோம் தெரியல. எல்லாம் இந்த மாயம் படத்தை பார்த்த மாதிரியே இருக்கிறது. இன்னும் என்னென்ன ஆபத்து வரப்போதும். நன்றி, வணக்கம்.